ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் வீடு. நான் உங்கள் மதன்குமார். இந்த எபிசோடில் நம்ம ரிவ்யூ பண்ண போகிற வீடு 5 சென்ட் லேண்டில் 2200 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட ஒரு அழகான 3 BHK டூப்ளெக்ஸ் டைப் ஹவுஸ். இந்த வீடு மயிலாடுதுறையில் ராஜரத்தினம் அவென்யூங்கிற ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த ப்ராஜெக்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்கன்னா 24/7 செக்யூரிட்டி, வாக்கிங் ட்ராக், சில்ட்ரன் ப்ளே ஏரியா, பார்க் வித் லான் ஃபார் பார்ட்டி, CCTV camera surveillance, street light, drinking water connection for each villa, tree planting on the roadsides. இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் மயிலாடுதுறை கார்ப்பரேஷன் லிமிட்டில் மெயினில் லொக்கேட் ஆகிருக்கிறதுனால பக்கத்துலேயே நிறைய ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், பேங்க்ஸ், ஷாப்ஸ் இந்த மாதிரி எல்லா வசதிகள் இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் பற்றி மற்ற டீட்டெயில்ஸையும் மாடல் ஹவுஸை எப்படி பில்ட் பண்ணியிருக்காங்கங்கிறதையும் ஷோக்குள்ளே போய் ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஷோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் தமிழ் வீடு சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது ப்ராஜெக்டோட மெயின் என்ட்ரன்ஸ். மயிலாடுதுறை டு சென்னை ஹைவேஸில் ஜஸ்ட் ஒரு ஷாப்புக்கு அடுத்து இந்த ராஜரத்தினம் அவென்யூங்கிற செக்யூர்ட் கேட்டட் கம்யூனிட்டி அமைஞ்சிருக்கு. இதில் மொத்தம் 18 பிளாட்ஸ் இருக்குது. எல்லா சைட்ஸும் ஒரே மாதிரி 5 சென்ட்டில், அதாவது 2400 ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு இருக்குது. எல்லா டைரெக்ஷன்லேயும் பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. நமக்கு எந்த டைரெக்ஷனில் வேணுமோ அந்த டைரெக்ஷனில் சைட்டை சூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராஜெக்டில் எல்லா ரோட்ஸும் 23 அடி அகலத்தில் கொடுத்து அதுக்கு பேவர் பிளாக்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அதுபோக ஸ்ட்ரீட் லைட்ஸும் ரோடுக்கு 2 பக்கமும் மரங்கள் வச்சுருக்காங்க. இது பார்க். இதுலேயே தனியாக சில்ட்ரன் ப்ளே ஏரியாவும் பார்ட்டிக்காக கசிபோ அண்டு லான் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்டில் க்ளப் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்காக ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. அதில் கூடிய சீக்கிரம் க்ளப் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஸ்விம்மிங் பூல், ஜிம், இண்டோர் கேம்ஸ் இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க. இது இந்த ப்ராஜெக்டில் கட்டியிருக்கிற 3 BHK மாடல் ஹவுஸ். சைட் தெற்கு பார்த்து இருக்கிறதுனால வீட்டையும் தெற்கு பார்த்தபடியே கட்டியிருக்கிறாங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்த லேண்ட் ஏரியா 5 சென்ட். சைட் 40 அடி அகலமாகவும் 60 அடி நீளமாக இருக்குது. பில்டிங் 2200 ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர்னு டூப்ளெக்ஸ் டைப்பில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். ஆர்கிடெக்ட் டிசைனில் பிளான் பண்ணி அதுக்கு கிரே அண்டு ஒயிட் கலர் காம்பினேஷனில் டெக்ஸ்சர் ஒர்க் செஞ்சு எலிவேஷனை புது டிசைனில் ட்ரை பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. மெயின் என்ட்ரன்ஸில் கார் பார்க்கிங்காக பெரிய கேட்டும் ரெகுலர் என்ட்ரிக்காக சின்ன கேட்டும் ஃபேப்ரிகேட் பண்ணி ஃபிட் பண்ணியிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி என்டர் ஆன உடனே லெஃப்ட் சைடில் பெரிய கார்டன் ஸ்பேஸ். பார்க்குறதுக்கு க்ரீனாக நல்லா இருக்குது. இது கார் பார்க்கிங். சைஸ் 10 feet 2 inch by 19 feet 9 inch. ஃப்ளோருக்கு டெரகோட்டா ஸ்டோன் லே பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வாட்டர் ஃபவுண்டைன் செட்டப் பண்ணியிருக்காங்க. லைட்ஸ் எஃபெக்ட்ஸோடு பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. வால்ஸுக்கு கிரே கலர் காம்பினேஷனில் ஸ்க்ராட்ச் ஃபினிஷ் டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது சிட் அவுட். சைஸ் 13 feet 3 inch by 8 feet. இது வீட்டோட மெயின் டோர். டீக்குட் டோர். சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது.
டோர் ஓப்பன் பண்ணி என்டர் ஆன உடனே லிவிங் ஹால், சைஸ் 11 feet 9 inch by 19 feet 9 inch. ஃப்ளோருக்கு கிளாசி ஃபினிஷ் வெட்டிஃபெட்டேஸ் லே பண்ணியிருக்காங்க. ஹாலோட ஒரு ஆஃபுக்கு நார்மல் லைட்டில் சீலிங்கை வச்சு அதுக்கு ஜிப்சம் போர்ட் ஃபால் சீலிங் டெக்கரேஷன் ஒர்க் செஞ்சுருக்காங்க. ஹாலில் இருந்து ஸ்டேர்கேஸ் ஏரியாவை செப்பரேட் பண்ணுறதுக்காக சென்டரில் ஒரு உட்டன் பார்ட்டிஷன் வால் அமைச்சிருக்காங்க. சவுத் சைடில் ப்ரௌன் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் வால் மவுண்ட் உட்டன் டிவி யூனிட். ஹாலோட ஒரு போர்ஷனுக்கு ஹை ரூஃப் சீலிங் அமைச்சு அதுக்கு ஜிப்சம் போர்டில் ஃபால் சீலிங் டெக்கரேஷன் ஒர்க் பண்ணி சென்டரில் ஒரு பெரிய சாண்டிலர் லைட் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்க்குறதுக்கு பெருசாக சூப்பராக இருக்குது. அடுத்து ஹாலில் இருந்து டைனிங் ஸ்பேஸ் கென்ட்ராரோ, சைஸ் 9 feet by 10 feet 8 inch. வெஸ்ட் சைடில் ஒரு பெரிய உட்டன் க்ராக்கரி யூனிட் கொடுத்து அதுலேயே பூஜா கேபினெட்டும் பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்து டைனிங் ஸ்பேஸில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கென்ட்ராரோ. பெட்ரூம் சைஸ் 12 feet by 10 feet 5 inches. சீலிங்க்கு ஃபால் சீலிங் டெக்கரேஷன் ஒர்க் செஞ்சு அதில் ஸ்பாட்லைட் அண்ட் ஸ்ட்ரிப் லைட்ஸ் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் எல்லா விண்டோஸை ஃபாரஸ்ட் டீக்வுட்டில் ரெடி பண்ணி அதில் எம்எஸ் கிரில் அண்டு கிளியர் கிளாஸ் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஒரு சைடு வாலுக்கு ஃபுல்லாக வால்பேப்பர் ஒட்டியிருக்காங்க. ஸ்டோரேஜ்க்காக உட்டன் வார்ட்ரோபும் அதுக்கு அட்டாச்சாக ட்ரெஸ்ஸிங் டேபிளும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இது அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம், சைஸ் 5 feet by 8 feet. இது வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு டைல்ஸ் ஒர்க் செஞ்சு வாஷ் பேசின், ஷவர், மேனுவல் டைவர்ட்டர், ஹெல்த் ஃபாசட், டவல் பார், க்ளோசட், மிரர் இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அடுத்து டைனிங் ஸ்பேஸில் இருந்து கிச்சனுக்கு என்ட்ராரோ, சைஸ் 11 feet 3 inch by 10 feet 5 inch. கிச்சனுக்கு கூட ஃபால் சீலிங் டிசைன் ஒர்க் செஞ்சுருக்காங்க. என்ஜினியர்டு மார்பிளில் டேபிள் டாப்புக்கு ஃபினிஷிங் கொடுத்து அதில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சிங்க் ஃபிட் பண்ணியிருக்காங்க. குக்கிங்காக டேபிள் டாப்பில் 3 burner டைப்பில் ஹாபும் அதுக்கு ஸ்ட்ரைட்டாக மேலே எலக்ட்ரிக் சிம்னியும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப் கீழே ஃபுல்லாக உட்டன் பேஸ் கேபினெட்ஸ். இது ஓவர்ஹெட் கேபினெட்ஸ். கார்னரில் டால் கேபினெட்.
இந்த கிச்சனில் ஸ்பெஷல் என்னென்னா தனியாக சர்வீஸ் ஏரியா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சைஸ் 7 feet 6 inches by 5 feet. கார்னரில் வாஷிங் மிஷின் கனெக்ட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது பேக் சைட் எக்ஸிட். மெட்டலில் டோர் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு 200 அடி வரைக்கும் இண்டிவிஜுவல் போர் போட்டிருக்காங்க. அது போக செப்பரேட்டாக ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. இது பவுடர் ரூம். சைஸ் 3 feet 6 inch by 4 feet 8 inches. இந்த வீட்டில் பயோ செப்டிக் டேங்க் ஃபிட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு 3 phase EB கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர் கேஸ். படிக்கட்டுக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து சைடு ஹேண்ட் ரெயில டஃப் அண்ட் கிளாஸ் வித் SS ஹேண்டிலோட கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸ் ஏரியாவுக்கு கூட சீலிங்கில் ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு அதில் நிறைய லைட்ஸ் ஃபிட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லேண்ட் ஆன உடனே லான்ச். சைஸ் 10 feet 5 inches by 10 feet 5 inches. லிவிங் ஹாலுக்கு ஹை ரூஃப் சீலிங் பிளான் பண்ணி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு சைடு வாலில் பெரிய சைஸில் புல்லட் ப்ரூஃப் கிளியர் டஃப் அண்ட் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. லாஞ்சிலிருந்து பார்க்கும்போது வெளியில் இருக்கிற செடிகள் தெரிகிறதுனால பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இந்த டிசைன் புதுசாகவும் யூனிக்காகவும் இருக்குது. அடுத்து லாஞ்சிலிருந்து நார்த் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற செகண்ட் பெட்ரூம் கென்றாரோம். சைஸ் 11 feet by 15 feet 5 inches. ஸ்டோரேஜ்க்காக 2 door டைப்பில் 2 வார்ட்ரோப்ஸ் கொடுத்துருக்காங்க. வார்ட்ரோப்ஸ்க்கு அட்டாச்சாக பெரிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. இது காமன் டாய்லெட் பாத்ரூம். சைஸ் 5 feet by 8 feet. வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் செஞ்சு பாத்ரூமுக்கு தேவையான எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அடுத்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற தேர்ட் பெட்ரூம் கென்றாரோம். சைஸ் 12 feet by 14 feet 5 inches. எல்லா பெட்ரூம்லேயும் டெக்கரேஷன் பர்பஸ்க்காக ஒரு சைடு வாலுக்கு ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் டிசைனில் வால்பேப்பர் ஒட்டியிருக்காங்க. எல்லா ரூம்ஸுக்கும் ஃபால் சீலிங் டெக்கரேஷன் ஒர்க் செஞ்சு அதில் நிறைய லைட்ஸ் ஃபிட் பண்ணியிருக்கிறதுனால ரூம்ஸ் பார்க்குறதுக்கு பிரைட்டாகவும் கிராண்டாகவும் இருக்குது. அடுத்து லாஞ்சிலிருந்து ஃப்ரண்ட் பால்கனிக்கு என்ட்ராரோம். டீக்குட்டில் டோர்ஸை ரெடி பண்ணி அதில் கிளியர் டஃப் அண்ட் கிளாஸ் ஃபிட் பண்ணியிருக்காங்க. பால்கனி சைஸ் 7 feet 11 inches by 7 feet 11 inches.
சைடு ஹேண்ட் ரெயில கிளியர் டஃபன்டு கிளாஸ்லேயும் சீலிங்க்கு பர்கோலா டிசைன்ஸும் கொடுத்து பால்கனியை அழகாக பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்து லாஞ்சிலிருந்து டெரஸ்க்கு போகிறோம். சைஸ் 11 feet 9 inches by 9 feet 6 inches. இந்த ஸ்பேஸை கார்டன் செட்டப் மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இது புல்லட் ப்ரூஃப் கிளாஸுங்கிறதுனால இதை அவ்வளோ ஈஸியாக உடச்சிட முடியாது. அதனால் அடிஷ்னல் மெட்டல் கிரில் எதுவும் தேவைப்படலை. டெரஸ் ஃப்ளோருக்கு பூரா வெதரிங் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. ராஜரத்தினம் அவென்யூ இந்த கேட்டட் கம்யூனிட்டி மயிலாடுதுறையில் சேத்தாங்குடிங்கிற பிளேஸில் லொக்கேட் ஆகிருக்கு. இதில் மொத்தம் 18 பிளாட்ஸ் இருக்குது. இதில் 2 and 3 BHK இண்டிவிஜுவல் வில்லாஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. 1600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 2200 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் ஈச் வில்லாஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 90 lakhs. மற்ற டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர், இந்த ப்ராஜெக்டோட ப்ரௌச்சர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் பற்றி உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.